இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைப்பிங் ஸ்டிச் பண்ணுறது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். பைப்பிங் ஸ்டிச் பண்ணுறதுக்கான ஃபூட்டர் மெஷினில் கொடுக்க மாட்டாங்க, நம்ம வந்து செப்பரேட்டாக வாங்கிக்கணும். இந்த ஃபூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா, இதை வந்துட்டு நம்ம வந்து ரைட்லேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும், லெஃப்ட்லேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதாவது இந்த ஃபூட்டரால் பைப்பிங் பண்ணலாம், ஸ்டோன் தைக்கலாம், கிளாத்தோட எட்ஜஸில் தைக்கலாம். இதுக்கு செட்டிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் ஸ்டிச், டிஸ்டன்ஸ் வந்து நம்மளோட சாய்ஸ் 2 இல்லைனா 2.5 வச்சுக்கலாம், வித்து வந்து 0. சரிங்களா? இது இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 3505. இப்போ நம்ம ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருக்கோம். கிளாத்தை வித்து இப்போ த்ரெட்டோடு வச்சுருக்கேன். டைரெக்டாக அப்படி உள்ளே வச்சிடணும். உள்ளே வச்சுட்டு லாக் பண்ணிக்கணும். லாக் பண்ணிவிட்டு எப்பவும் போல் த்ரெட்டை பிடிச்சிட்டு 190 டவுன் பண்ணிக்கணும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு எட்ஜில் வேணுமோ அந்த அளவுக்கு எட்ஜில் தைச்சிக்கலாம். அது த்ரெட்டை ஒட்டின மாதிரியே தைச்சிக்கலாம். இந்த ஃபூட்டர் வேணும் அப்படின்றவங்க டிஸ்பிளே தெரிய நம்பரை கால் பண்ணிங்கன்னா நம்ம வந்து கொரியர் மூலியமாக அனுப்பிச்சிட்ருக்கோம். என்னோடய லொக்கேஷன் வந்துட்டு சென்னையில் இருக்கேன். உங்களுக்கு மிஷின் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நீடு இருந்துச்சுன்னா டிஸ்பிளே தெரிய நம்பரை கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி பர்ஃபெக்டாக தைச்சிக்கலாம் பைப்பிங். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.